பாருங்கள் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள் யுவராஜ் கன்சல்ட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஐட்டம் வந்திருக்கு. ஸோ யுவராஜ் லோ பட்ஜெட் யுவராஜ் கன்சல்ட்டிங் வியூவர்ஸுக்காக ஒரு அருமையான ஐட்டம் எடுத்து வந்திருக்கேன் பாருங்கள். நீங்கள் டூ வீலர் எனக்கு கொடுத்த ஆதரவு சப்போர்ட் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ டூ வீலர் காரும் போட ஆரம்பிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட்டும் உங்கள் ஆதரவும் எனக்கு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. 2009 மாடலு வண்டி பார்த்தீங்கன்னா 1.2 கப்பா இன்ஜின் பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. அவுட்லுக்கு 5 டயரும் புதுசு, வயசு ஏசி, உள்ள டச் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்க்ரீன் எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்து ஒரே ₹1 செலவு பண்ண தேவையில்ல. அப்படியே பெட்ரோல் போட்டு ஓட்டிகிட்டு போக வேண்டியது தான். அந்த கண்டிஷனில் இருக்குங்கிறேன். எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவும் கிடையாது. உள்ளே பாருங்கள், இன்டீரியரில் காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க பாருங்கள். இன்டீரியர் சீட் கூட பார்த்தீங்கன்னா Hyundai சீட்டுக்கு தான் நல்லா நீட்டாக கம்பெனி இதே போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்க முடியுது.